ஒரு சீசன் அப்போ எனக்கு வீசிங் வருதுன்னு இருப்பாங்க. மெயினாக இப்போ வின்டர் சீசனில் நிறைய பேருக்கு அப்படி இருக்குது. சீசனலாக இருக்கப்போ நம்ம வெளில போகாமையும் இருக்க முடியாது. அவங்க மெயினாக ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் என்ன சார்? ஆஸ்மாவில் வந்து சீசனல் ஆஸ்மா அண்ட் பெரினியல் ஆஸ்மான்னு இருக்குது. பெரினியலுக்கு எல்லா சீசனும் வருது. பட் சீசனல் ஆஸ்மாங்க தான் ஜாஸ்தி. வின்டரில் பர்டிகுலர்லி எங்களுக்கு வந்து ஆஸ்மா சீசன் எங்களுக்கு சொல்லுவோம். ஜாலியாக இருக்கும் எங்களுக்கு வந்து ஆஸ்மா நிறையா கேஸ் வரும். ஏன்னா அது கோல்ட் ஏர் இஸ் ஒன் ஆஃப் த பிக்கஸ்ட் ட்ரிகர்ஸ். கோல்ட் ஏர் வந்தவே வீஸை ட்ரிகர் பண்ணி விட்றோம். ஸோ நாங்கள் என்ன முடிஞ்ச மட்டும் என்ன சொல்லணும்னா கோல்ட் ஏர் போது வெளில போகாது. தட் இஸ் ஆஃப்டர் 7 o'clock 6 o'clock மேலே வெளில போகாமல் பார்த்துக்கோ. அப்படி அது மாதிரி சொல்லிவிடுவோம். ஸோ ட்ரை டு அவாய்ட் எக்ஸ்போசிங் யுவர் செல்ஃப் டு கோல்ட் ஏர் அது மாதிரி சொல்லுவோம். பட் வேறு வழி கிடையாது. அதுக்காக கோல்டு போகாமல் இருக்க முடியாது. முடிஞ்சு மட்டும்